பயணிகளின் பாதுகாப்பு காரணங்களை முன்னிட்டு அன்பு கூர்ந்து நடை மேடையில் உள்ள மஞ்சள் கோட்டுக்கு பின்னால் நிற்கவும். நன்றி. For safety reasons, please stand behind the yellow line on the platform. Thank you. ரயில் பெட்டிகளில் கதவுகள் மூடும் பொழுது பயணிகள் தங்களுடைய பைகள், டப்பாக்கள், மிதியடிகள், கைகள் முதலியவற்றை கொண்டு மூடவிடாமல் தடுக்கும் செயலை செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இவ்வாறு செய்வது தண்டனைக்குரிய குற்றமாகும். Passengers are requested not to obstruct the closing train doors by putting bags, tiffin boxes, shoes, hands, etc. Doing this is a punishable offense. சென்ட்ரல் மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் இரண்டாம் நடைமேடையிலிருந்து புறப்படும். Next train for Central Metro will be leaving from platform 2.